பாடுபட்டா பொங்கலையோ பூமி இது பூமியத்தான் மிஞ்சுகிற சாமி எது இந்த காணி நிலந்தா நாம கேட்ட வரந்தா என்றும் இல்லை என்று சொல்லாமல் தான் அள்ளி கொடுக்கும். ஏறெடுத்து பாடுபடு ஏறக்கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு கொடு. நெல்லு வாசனையும் வயல்வெளி காத்தும் இந்த மண்ணோட ஈரமும் குடும்பத்தில் உள்ளவங்களோட அன்பும் தான் எங்க வாழ்க்கை. எல்லாருக்கும் சோறு போடுற நாங்க உடஞ்சி போகும்போது அரசாங்கத்தை தான் நம்பி போறோம். ஆனா அரசாங்கம் மட்டும் எங்களுக்கு தேவையான உதவி செஞ்சுச்சுன்னா உணவுக்காக உங்களை எங்கேயும் நாங்க கையேந்த விட மாட்டோம். விவசாயியா வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில். ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டு. பாடுபட்டா பொங்கலையோ பூமி இது பூமியத்தான் மிஞ்சுகிற சாமி எது இந்த காணி நில